இந்த கிளைமேட்க்கு அடிக்கடி கோல்டு, காஃப், சோர் த்ரோட்டுன்னு இருக்கா? சூப்பரான ரெமெடி வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதையை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுலேயே 1 டீஸ்பூன் அளவு மிளகையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி இதையும் எடுத்து வச்சுக்கிறேன். இதை ஒரு இடிகள் இருந்தால் அதில் நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா மிக்சியில் கொஞ்சம் கொரப்பாக பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாகி கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம இடித்து வச்சுருக்கிற கொத்தமல்லி விதையையும் மிளகையும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய துண்டு இஞ்சியை நல்லா நசுக்கிட்டு இது கூடவே சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. நான் எப்போவுமே இதில் ஒயிட் சுகரோ வெல்லமோ சேர்த்தது கிடையாது. ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து இதை ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். தொண்டைக்கு நல்ல இதமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.